ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சென்னாக்கொன்னி தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ சென்னாக்கொன்னி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா ட்ரையாக ஒரு தவாவில் போட்டு நல்லா பாருங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வறுத்து ஆனவுடனே இது ஒரு பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு எதுக்கு இப்படி வறுத்து எடுக்கிறோன்னா அடியில் நம்மளுக்கு மண் தூசி இருக்கும், அதனால தான் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ இதை விசிறடிச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்துருக்கிற கருவாட்டை வந்து நல்லா பாருங்கள் இந்த மாதிரி அலசிட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்து ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளி எடுத்து சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில் வைக்கலாம். தக்காளி வேகட்டும். இப்போ பாருங்கள் தக்காளி வெந்திருக்கு. இப்போ இந்த தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷரை வச்சு இல்லை கரண்டிலையோ நல்லா இந்த மாதிரி இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு எடுத்துக்கலாம். நம்ம சென்னாங்கொன்னி எடுத்து இதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிற அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் 3 எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில இதை மூடி போட்டு வைக்கலாம். நான் இடையில அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு சென்னாங்கொன்னி தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம தோசை, சப்பாத்தி, வெறும் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.